Hi friends, welcome to Kavi's family. இது Manali trip part 3 video. Part 1 and 2 பார்க்காதவங்க அதை பார்த்துட்டு இது வாங்க, அப்போ தான் அதோட கண்டினியூஷன் உங்களுக்கு புரியும். ஃப்ரெண்ட்ஸ், பார்ட் 2ல் வந்து பார்த்துருப்பீங்க, பனி மழை பெய்ய ஸ்டார்ட் ஆச்சு. நான் நைட்டில் அது காமிச்சிருந்தேன். ஸோ நெக்ஸ்ட் டே மார்னிங் இப்படி தான் இருந்துச்சு வியூ. நெக்ஸ்ட் டே மார்னிங் பார்க்குறதுக்கு அவ்வளோ ஆசையாக இருந்துச்சு. நைட்டு தூக்கமே வரல. காலையில் எழுந்திரிச்சோடனே ரெடி ஆகிட்டு வந்து பார்த்தோம். ஸோ எங்களுக்கு இன்னொரு ஐடியா என்னென்னா, இங்கேருந்து நாங்கள் ஸ்டார்டிங்கில் ஒரு ஹோட்டல் போனோம் இல்லையா, அந்த ஹோட்டலுக்கு போகலாம் அப்படின்னு. ஏன்னா அங்கே வந்து லொக்கேஷன் ரொம்ப நல்லா இருந்துச்சு. அங்கே ஸ்னோ இருக்கிறது பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும் அப்படின்றதுனால நாங்கள் அங்கே போனோம். அந்த ஹோட்டலுக்கு நாங்கள் ரீச் ஆகிட்டோம். நாங்கள் நினச்ச மாதிரியே அங்கே விட இங்கே ரொம்ப நல்லா இருந்தது. என்ஜாய் பண்ணுறதுக்கு நிறைய ஸ்பேஸ் இருந்துச்சு. அது வந்து ஒரு சிட்டிக்குள்ளே இருக்க ஒரு வீடுன்றனால எங்களுக்கு வீடை விட்டு வெளியில் என்ஜாய் பண்ணுறதுக்கு இடம் இல்லை. இங்கே வந்து ரொம்ப அதுக்கான கார்டன் ஏரியா அந்த மாதிரி நிறைய நம்ம ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு ஏரியா வெளியில் நிறையா இருந்துச்சு. அதுக்காக தான் இங்கே வந்தோம். ஸோ ஸ்னோஃபால் வந்து நிற்கவே இல்லை. அந்த மழை பெஞ்சிட்டே இருந்தது. பார்க்கவே அவ்வளோ அழகாக இருந்துச்சு. ஸோ நாங்கள் ரூம் போயிட்டு திங்ஸ்லாம் செட்டில் பண்ணிவிட்டு உடனே குழந்தைங்க வெயிட் பண்ண மாட்டேன்ட்டாங்க, விளையாண்டே ஆகணும் அப்படின்னு. ஆனால் குளிர் ரொம்ப அதிகமாக தான் இருந்தது. லாஸ்ட் 2 days இருந்ததை விட இன்றைக்கி இந்த நாள் வந்து ரொம்ப அதிகமாக இருந்துச்சு குளிர். குழந்தைங்க வந்து விளையாடிட்டு இருந்தாங்க. நாங்களும் என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தோம். ஸோ லாஸ்ட் நைட்டு வந்த பனிமலை கூட வந்து பார்த்திங்கன்னா அது ஐஸ் நம்ம மேலே பட்டோன்னே அது உருகிற மாதிரி இருந்துச்சு. ஆனால் இந்த இப்போ பெஞ்ச மழை வந்து பார்த்திங்கன்னா அந்த ஐஸ் வந்து அப்படியே பஞ்சு மாதிரி அப்படியே ஒட்டிக்குச்சு நம்ம மேலே. ரொம்ப நல்லா இருந்தது. அது ஃபீல் சொல்லவே முடியல என்னால். ஸ்னோ ஃப்ளோ வந்து ஸ்டாப் ஆகவே இல்லை, பெஞ்சிட்டே இருந்துச்சு. இப்படி இருந்த இடம், நாங்கள் போகிறப்போ இப்படி இருந்த இடம் இப்படி ஆயிடுச்சுங்க. நைட்குள்ளே இவ்வளோ பனி மழை பெஞ்சு அந்த ட்ரீ எல்லாம் வந்து மரம்லாம் அப்படியே ஃபுல் ஒயிட்டாக ஆகிடுச்சு, வெள்ளை மரமாக ஆயிடுச்சு. அந்த குச்சியாக இருந்த மரம்லாம் வந்து ஆப்பிள் மரம். இப்போது அந்த மரம் ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா ஒயிட்டாக ஆயிடுச்சு. அந்த ஸ்டிக்ஸே தெரியாத அளவுக்கு, குச்சியே தெரியாத அளவுக்கு ஆயிடுச்சு. காலையில் எழுந்திரிச்சு பார்த்தா எங்கள் வண்டிங்க இது. நாங்கள் வந்த வண்டி எப்படி இருக்குது பாருங்கள். எப்படி நாங்கள் வண்டி எடுக்குவோன்னே தெரியல, அந்தளவுக்கு ஆயிடுச்சு. ஃபுல்லாக இதாகிடுச்சு. நான் கூட இவ்வளோ ஸ்னோ மழை பெஞ்சிச்சு, வெயிலே அடிக்காதுன்னு நினச்சேன். காலையில் ஆனால் வெயிலும் அடிச்சிச்சுங்க. ஸோ அந்த வெயிலில் தான் நைட்டு ஃபுல்லாக ஒயிட்டாக இருந்த மரம்லாம் அந்த பனியெல்லாம் கீழே விழுந்து மரம் கொஞ்சம் அந்த க்ரீனிஷ் தெரியுது. நைட்டு வந்து பார்த்துருப்பீங்க, முன்னாடி வீடியோவில் கொஞ்சம் முன்னாடி பார்த்துருப்பீங்க, ஃபுல் ஒயிட்டாக இருந்துச்சு. இப்போ வந்து எல்லாம் குறைஞ்சிருக்கு. ஆக்சுவலாக இப்படி இருந்த இடம் இப்போ இப்படி ஆயிருக்கு. நல்லா இமேஜின் கூட பண்ணி பார்க்கல இந்த மாதிரி இருக்கும்னு. இது கார்டனிங் ஏரியா ஸ்டார்டிங்கில் நாங்கள் என்ஜாய் பண்ணோம்ல, அந்த ஏரியா எப்படி இருக்குது பாருங்கள்.
இதுதான் நாங்கள் வந்தோடனே குழந்தைங்க எல்லாம் விளையாடிட்டு இருந்தாங்களே அந்த ஏரியா தான் இது. பாருங்கள், அந்த ஓட்டு மேலே இருக்க பனி, அந்த மரத்து மேலே இருக்க பனி எல்லாம் கீழே விழுந்து அவ்வளோ அப்படியே ஒரு பெட்டு மாதிரி ஆயிடுச்சு. குழந்தைங்களாம் நேற்று விளையாடி கை கால்லாம் அவங்களுக்கு ரொம்ப வெறுத்து போயிடுச்சு. போதுங்கிற அளவுக்கு விளையாடிட்டாங்க. அதனால் யாரும் மறுபடியும் அதில் விளையாடவே போகலை. ரொம்ப குளிரும் அதிகமாக இருந்துச்சு. ஆக்சுவலாக இன்றைக்கி நாங்கள் கிளம்புறதா இருந்தோம். ஸோ வண்டி ஆனால் எடுக்க முடியுமா, ரோடு எப்படி இருக்கும் என்னென்னு எங்களுக்கு தெரியல. ஸோ ஒரு தடவை ரோடு எப்படி இருக்குன்னு கொஞ்சம் தூரம் போய் பார்த்துட்டு வரலாம் அப்படின்றதுக்காக வந்தோம். ரோடு இப்படி தான் இருந்துச்சு. ஸ்கேட் ஆகிடக்கூடாது வண்டி அப்படின்றது ரொம்ப கவனமாக இருந்தோம். நாங்கள் ஒரு தடவை பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரோட்டில் போனோம். ஸோ வண்டி மூவ் ஆகிட்டு இருந்த இடம், அந்த வீல் போயிட்டு இருந்த இடம் மட்டும் வந்து நம்மளுக்கு ஓகேவாக இருந்துச்சு. வெளியில் பார்த்துட்டு நாங்கள் வெளியில் சூடாக டீ குடிச்சிட்டு வந்தோம். ஸோ இது வந்து இங்கே ஹோட்டலில் இருக்கிற டைனிங் ஏரியா. கவி உடனே இதெல்லாம் நான் கவர் பண்ணவே இல்லை என் வீடியோவில் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் வீடியோ எடுக்க ஆரம்பிச்சிருச்சு. ஸோ இதுதான் வந்து ரிசப்ஷன், ஹோட்டலோட ரிசப்ஷன் சைடு. கவியப்பா வந்து ஆல்ரெடி பேசிட்டனால நாங்கள் ரிசப்ஷனுக்குள்ளே என்டரே ஆகலை. டேரெக்டாக நாங்கள் ரூமுக்கு போயிட்டோம். ஸோ அதனால் இது எதுவும் வீடியோவில் முன்னாடி என்னால் கவர் பண்ண முடியல. கவி தான் இதெல்லாம் சுற்றி வீடியோ பண்ணிகிட்ருக்கு. இது வந்து சிட்டிங் டைனிங் ஏரியா. ஸோ அன்றைக்கு ரொம்ப ஸ்னோ அதிகமாக இருந்தனால அன்றைக்கி வந்து ஃபுல் பவர் இல்லவே இல்லை. ஸோ இங்கே டைனிங் ஏரியாவில் தான் பவர் இருந்தனால எனக்கு லேப்பில் கொஞ்சம் ஒர்க் இருந்துச்சு. ஸோ நான் வந்து இங்கே வந்தேன். அதனால தான் கவி இங்கே வீடியோ பண்ணிகிட்ருக்கு. கவிக்கு அங்கே இருந்த பெயிண்டிங்ஸ்லாம் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அதான் பெயிண்டிங்ஸாக ஃபோட்டோ எடுத்து வீடியோ எடுத்துகிட்டு இருந்துச்சு. ஆக்சுவலாக நாங்கள் வந்து சாப்பாடு பக்கத்தில் ஒரு ஹோட்டல் இருந்தது, சின்னதாக ஒரு தாபா மாதிரி இருந்தது. அங்கே தான் நாங்கள் சாப்பிட்டோம். இங்கே டைனிங்கில் நாங்கள் சாப்பிடல, ரேட் கொஞ்சம் அதிகமாக இருந்தனால. சரி, ரோடு ஓரளவுக்கு நல்லா இருக்குது. அங்கே டீ கடையில் இருக்கவங்களும் சொன்னாங்க ஸ்கிட் ஆகாது, வழுக்காது, நீங்கள் போகலாம், ரோட் கீழே நல்லா தான் இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அதனால் சரி வண்டி எடுக்க ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தோம். பார்க்க தாங்க ஸ்னோ வந்து பஞ்சு மாதிரி இருக்குது. ஆனால் வந்து மேலே இருக்கிறது வந்து ரொம்ப ஹார்டாக தான் இருந்துச்சு. தள்ளவே முடியல. பாருங்கள், ஒன்று அப்படியே கல் மாதிரி இருக்குது பாருங்கள். பனி இப்படி தான் இருந்துச்சு. ரொம்ப ஹார்டாக தான் இருந்தது. நானே ரொம்ப சாஃப்டாக இருக்கும்னு தான் நினச்சேன். ரொம்ப ஹார்டாக தான் இருந்துச்சு. அதை எடுக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. பனி வந்து அப்படியே பாருங்கள் கல் மாதிரி இருக்குல்ல, ரொம்ப ஹார்டாக இருந்தனால முடியல. ஸோ அதனால் அங்கே ஆளுங்கக்கிட்ட காசு கொடுத்து அதை எடுத்து கொடுக்க சொன்னோம். ஸோ அவங்களுக்கு அதில் பழக்கம் இருக்கும் அடிக்கடி எடுத்து, அதனால் அவங்க தான் ஈஸியாக எடுத்தாங்க. ஸோ அதை எடுத்துகிட்டு இருந்தோம். நிறைய வண்டி அன்றைக்கி தான் கிளம்பிச்சு. எல்லாருக்கும் அதே ப்ராப்ளம் தான். அந்த பனிக்குள்ளேருந்து வண்டியை வெளியே எடுத்து ரோடுக்கு கொண்டு வர்றதுன்றது ரொம்ப கஷ்டமான வேலை. அங்கேருந்து ஒரு வழியாக வண்டி எடுத்துகிட்டு நாங்கள் கீழே வந்துட்டோங்க. கீழே வர வரைக்குமே எனக்கு கொஞ்சம் பயமாக தான் இருந்துச்சு. அதனால் நான் வீடியோஸே எடுக்கலை. ஸோ இது வந்து கீழேனா நம்ம மார்க்கெட் போனோம் இல்லையா, அந்த ஏரியா இது. ஸோ இங்கே வந்து பாருங்கள் மரம்லாம் எப்படி இருக்குன்னு. இங்கே ஃபுல்லாக பனி கம்மியாக இருக்குது. மேலே அது கொஞ்சம் மேலே ஹைட்டு மலை மேலேன்றனால அது ரொம்ப பனியாக இருந்துச்சு. இங்கே வந்து நார்மலாக இருந்துச்சு. வெயில் அடிக்குது பாருங்கள், நார்மலாக இருந்துச்சு. இங்கே வரவங்க அதிகமாக வந்து பார்த்திங்கன்னா இந்த ஸ்னோஃபால்க்காக தான் வெயிட் பண்ணுவாங்க. ஸோ ஸ்னோஃபால் நேற்று பேஞ்சிச்சு அப்படின்றனால எல்லோரும் உடனே கிளம்ப ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ அதனால் ரொம்ப டிராஃபிக்காக இருந்துச்சு. வண்டி இப்போ ரொம்ப ஸ்லோவாக தான் நாங்கள் மூவ் ஆனோம் அந்த சிட்டி விட்டு வெளியில் வர வரைக்கும். ஸோ சிட்டி விட்டு கொஞ்சம் அவுட்டர் வந்தோன்னே ரோடு நல்லா இருந்துச்சு, நார்மலாக இருந்தது.
இன்னொரு பெரிய விஷயம் என்னென்னா, எங்கள் வண்டி மேலே கொஞ்சம் பனி இருந்துச்சு. அது ஸ்கிட் ஆகி முன்னாடி வந்துச்சு. கரெக்டாக அந்த டைமில் பஸ்ஸும் முன்னாடி வந்துடுச்சு. பை காட் கிரேஸ் நாங்கள் எஸ்கேப் ஆகிட்டோம். ஸோ அந்த மைண்ட் செட்டில் எப்படியாவது பத்திரமா வீடு போய் சேர்ந்தால் போதும் அப்படின்ற மாதிரி இருந்தோம் நாங்கள். ஸோ அந்த ரைட்ஸ்லாம் எதுவுமே ட்ரை பண்ணவே இல்லை. இது ஏர் பலூன் ரைட்ஸு, இன்னும் நிறைய பேராஷூட் ரைட்ஸ் தான் இருந்துச்சு. ஸோ ஏர் பலூன் வந்து பார்த்திங்கன்னா பர் ஹெட் 1000 போட்டிருந்தாங்க. ஸோ எதுவுமே நாங்கள் பண்ணல. வீட்டுக்கு லேட் ஆயிரும் போகிறதுக்கு. அந்த ஸ்னோவெல்லாம் எடுத்ததில் ஆல்ரெடி டிலே ஆகிடுச்சு. ஸோ லேட் ஆயிரும் வீட்டுக்கு அப்படின்றனால நாங்கள் கிளம்பிட்டோம். தேங்க்யூ ஸோ மச் ஃபார் வாட்சிங் திஸ் வீடியோ. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். ஸோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ ஸோ மச்.